ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் தமிழ் டெக் டுடே யூடியூப் சேனல். தமிழ் டெக் டுடே வேலைவாய்ப்பு செய்திகளில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற வேலைவாய்ப்பு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியாவில் பெண்களுக்கு 400 வேலைவாய்ப்பு இருக்குங்க. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த லிங்க்கை நான் தனியாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் டைரெக்டாக ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் ஃபீமேல் கேபின் க்ரூ, ஓகேங்களா. ஸோ நார்த் ரீஜனில் தான் உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். என்னென்ன குவாலிஃபிகேஷன், எல்லா டீட்டெயில்ஸ், வேக்கன்சிஸ் எவ்வளோ இருக்குது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ கேஸ்ட் வைஸ் பிரிச்சிருக்காங்க. ஸோ டோட்டல் 400. எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது, ட்ரைனியும் இருக்குது, ஓகேங்களா. ஸோ கண்டிஷன்ஸ், எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியா பாருங்கள். 18 to 35 இயர்ஸ், ஓகேங்களா. எக்ஸ்பீரியன்ஸுக்கு ட்ரைனிக்கு 18 to 27 இயர்ஸ். அடுத்து கிராஜுவேஷன் பார்த்தீங்கன்னா 10th +2 அண்ட் டிகிரி முடிச்சிருக்கணும். எதில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் கேட்ரிங் டெக்னாலஜி, அப்படி இல்லைனா ட்ராவல்ஸ் அண்ட் டூரிசம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 year எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க பாருங்கள். வேலிட் செப் ஃபார் ஏர்பஸ் அண்ட் போயிங் ஃபேமிலி ஏர்க்ராஃப்ட். கண்டிப்பாக அன்மேரிடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் அண்ட் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் கண்டிப்பாக இந்த போஸ்ட்டுக்கு அவசியம். ஸோ ஹைட்டு பாருங்கள், பிஎம்ஐ பாடி மாஸ் இண்டெக்ஸ். ஸோ அதை எப்படி கேல்குலேட் பண்ணுறது அந்த இதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ கேல்குலேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் விஷன் டெஸ்ட், கலர் விஷன், ஸ்பீச், லாங்குவேஜஸ், இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேசணுமா. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 times நல்லா வெரிஃபை பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1000 rupees. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இதுக்கு எலிஜிபிள் ஆவீங்களா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கேபின் க்ரூ வாக்கின் பார்த்தீங்கன்னா எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4th August 2017, ஓகேங்களா. ஸோ லொக்கேஷனும் போட்டிருக்காங்க, நியூ டெல்லி. ஃபார் ட்ரெயினிக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதணும். ஸோ எந்த லிங்க் மூலமாக அப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா airindia.in. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரியர் பேஜில் போயிட்டு உங்களுக்கு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்றத தரவாக ரீட் அவுட் பண்ணிவிடுங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நான் உங்களுக்கு முன்னமே சொன்ன மாதிரி 1000 rupees. ஸ்டார்டிங் டேட் 10/7. ஸோ லாஸ்ட் டேட் 1/8. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 days தான் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு உபயோகமாக இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய நண்பர்களுக்கு உபயோகமாக இருக்கும். முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.